வெல்கம் டு கிட்ஸ் கேம் ஐடியாஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கேம் மார்பிள் ரன். குழந்தைங்கள் இப்போல்லாம் வந்து பயங்கரமாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது மொபைலும் டிவியும் தாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப காமனாக யூடியூப் கிட்ஸ்லேயே இருக்கட்டும், இல்லை நார்மல் யூடியூப்லேயே இருக்கட்டும், நார்மலாக நாங்கள் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா மார்பிள் ரன். அது சவுண்ட்ஸே நல்லா சூப்பராக இருந்துச்சு. அது நல்லா ஒன்றும் இல்லை, போலை போட்டால் அது ஓடி வந்து ஒரு ட்ரக்குக்குள்ளே விழுற மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. ஒரு சிம்பிளாக மேக் பண்ண விஷயம் தான் இந்த மார்பிள் ரன். இது சிம்பிளாக இருந்தாலும் அந்த பால்ஸ் ஓடி வந்து விழுறது வந்து உண்மையிலே நானே என்ஜாய் பண்ணேன். குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, பட் என்ஜாய்ட் அ லாட். அதை போடுறது, அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, கீழே பவுல்லே கொஞ்சம் வாட்டர் வச்சும் போடுவாங்க. அப்புறம் அந்த பால் விழுந்தோடனே திருப்பி அதை எடுத்துகிட்டு போய் போடுறது, ஜஸ்ட்டு போடுறது, அந்த பால் வந்து ஓடி வந்து பாக்ஸில் விழும். இதுதான், வேற ஒன்றும் பெருசாக சொல்லிக் கொடுக்குறதுக்கு இதில் இல்லை. பட் உண்மையிலே அந்த சவுண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குழந்தைங்களும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப சிம்பிளாக மேக் பண்ண விஷயம்தான். ஒரு நமக்கு வந்து பால்ஸ் போகிறதுக்கு ஒரு பாத் வேணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு லாங்கான ஒரு கார்ட்போர்ட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து வழிகள் கணக்காக வைக்கிறதுக்கு சைடில் வந்து கார்ட்போர்ட்ஸை வச்சு உங்கள் ஸ்டைலில் நீங்கள் கர்வ்ஸை வச்சு மேக் பண்ணிக்கலாம். மேலே வந்து பால்ஸ் வந்து ஜம்ப் ஆகி வெளியில் விழுந்துடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக மேலே வந்து அதே தான் ஓஎஸ்பி ஷீட்டோ இல்லாட்டி ஏதோ டிரான்ஸ்பரண்ட் ஷீட் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து, இப்போ நம்ம டாய்ஸ்லாம் வாங்குறோம்னு வைங்களேன், டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கவரை கூட வச்சு நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து க்ளூ கன் வச்சு தான் ஸ்டிக் பண்ணது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஸ்லோப்பில் வைக்கணும். ஸ்லோப்பில் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக எல்லாரோட ஹவுஸ்லேயும் பிளாக்ஸ் இருக்கும். ஏன்னா இனிஷியலாக பிளாக்ஸ் தான் நம்ம ஃபஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி தருவோம். ஸோ கண்டிப்பாக பிளாக்ஸ் இருக்கும். ஸோ பிளாக்ஸ் வந்து என்ன செய்யலாம், ஹைட் வேரியேஷன்ஸில் கொஞ்சம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி அந்த இடத்துல இந்த கார்ட்போர்டை ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அது ஹைட்டில் கரெக்டாக இருக்கும். குழந்தைங்கள் போடும்போது டிஸ்டர்பும் ஆகாது. இந்த பால்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன் ஷூட் பண்ணுறதுல கொடுப்பாங்க. இல்லாட்டி பிரெயின் விட்டாங்கிற கேம் இருக்கும்ல, மார்பிள்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த மார்பிள் பால்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கொஞ்சம் பெரிய பால்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கேமும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்கள் குழந்தைகளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது மாதிரி மேக் பண்ணி கொடுங்க. லெட் தெம் ஆல்சோ என்ஜாய். தேங்க்யூ. நன்றி.